molecular reaction. Okay, so this is very very important reaction in this lesson, and in the reaction da vandu ella chapter la varakudiya reactions oda product predict pandrathukku useful ah irukkudiya oru topic idu. Okay, so adnala konja careful ah observe pannunga. If you don't understand anything, please let me know. Okay, first vandu we will see SN2 reaction, substitution nucleophilic substitution nucleophilic bimolecular reaction. So bimolecular reaction chemical kinetics chapter la namba paaka porom molecularity of the reaction appadina enna nu paaka porom anga ungalku varumbodhu na solren inga just brief a definition mattum na solren molecularity of a reaction abindrathu vandu or chemical reaction la rate determining step la evlo molecules involved ah irukko that is called as molecularity of the reaction. For example, if you take say H2 plus Cl2 to give 2HCl irukku appdin sonna inda edathla rendu idu or molecule irukku idu or molecule irukku, so we say molecularity is equal to 2, molecularity 2 appdin solvom. But sometimes sila reaction la paathana 2 3 4 ellam kuda number add pannuvom, so appa molecularity 4 nalla varadhu 3 nalla varadhu. So adha vandha namba appa andha chemical kinetics chapter varumbodhu na ungalku solli kudukuren. So what is a bimolecular reaction? Bimolecular reaction appadina or reaction udaya rate determining step rds is called as rate determining step appindrathu irukkradhiley vandu slowest step adu or reaction vandu ரெண்டு மூணு ஸ்டெப்பில் நடக்கும், ஒரே ஸ்டெப்பில் நடக்காமல் ரெண்டு மூணு ஸ்டெப்பில் நடக்கும்போது அதில் ஒரு ஸ்டெப்பு ஸ்லோவாக இருக்கும், அந்த ஸ்லோவாக இருக்கிற ஸ்டெப்பில் வந்து எவ்வளோ மாலிக்யூல் இன்வால்வ்டாக இருக்கோ அதுதான் வந்து மாலிகுலரிட்டி ஆஃப் த ரியாக்ஷன். ஓகே, ஸோ அதாவது இது ஒரு இது உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ஐ வில் டேக் யூ ஒன் சிம்பிள் அனாலஜி. ஃபார் எக்ஸாம்பிள், இஃப் யூ டேக் அ சைக்கிள் ஃபேக்ட்ரி, ஓகே சைக்கிள் ஃபேக்ட்ரியில் வந்து நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கும். யூ வில் சே ஒரு ஹேண்டில் பார் மேனுஃபேக்சர் பண்ணுற டிபார்ட்மெண்ட் இருக்குது, அண்ட் தென் யூ ஹாவ் சீட் மேனுஃபேக்சர் பண்ணுற டிபார்ட்மெண்ட் இருக்குது, அண்ட் தென் யூ ஹாவ் த ரெஸ்ட் ஆஃப் த பார்ட்ஸ் மேனுஃபேக்சர் பண்ணுற டிபார்ட்மெண்ட் இருக்குது. ஓகே, ஸோ இப்போ வந்து அந்த ஹேண்டில் பார் வந்து ஒரு நாளைக்கு 50 ஹேண்டில் பார் பண்ணுறாங்க, அண்ட் ஒரு நாளைக்கு 70 சீட்ஸ் பண்ணுறாங்க, ரெஸ்ட் ஆஃப் த பார்ட்ஸ் வந்து 20 பண்ணுறாங்க. ஓகே, அப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ சைக்கிள் வெளியில் வரும், ஹவு மெனி சைக்கிள் வில் பி ப்ரொடியூஸ்டு பர் டே? 20 cycles only will be produced. Why? This is faster and this is slow. So ஒரு reaction வந்து இந்த மாதிரி மூணு ஸ்டெப்பில் நடக்கிறதுன்னு சொன்னால் இந்த ஸ்லோவாக நடக்கிற ஸ்டெப் தான் வந்து ஃபைனல் அவுட்புட்டை டிசைட் பண்ணுறது. தட் இஸ் கால்ட் அஸ் த ரேட் டிட்டர்மைனிங் ஸ்டெப். ஒரு ரியாக்ஷன் ரேட்னா என்ன? ஃபிசிக்ஸில் வந்து டிஸ்டன்ஸ் ட்ராவல்டு பை டைம் டேக்கன்னு சொல்லுவோம், இங்கே வந்து அமௌண்ட் ஆஃப் ப்ராடக்ட் ஃபார்ம்டு பை டைம் டேக்கன், அதுதான் இங்கே ரேட்டு. ஓகே, ஸோ இதுதான் ஸ்லோவாக நடக்கிற ரியாக்ஷன், ஸ்லோவாக நடக்கிற ஸ்டெப்பு. இந்த ஸ்டெப்பில் என்ன வருதோ தட் ஒன்லி டிசைட்ஸ் த ரேட் ஆஃப் த ரியாக்ஷன். தட்ஸ் வாட் இஸ் கால்ட் அஸ் த ரேட் டிட்டர்மைனிங் ஸ்டெப். தட் இஸ் த ஸ்லோயஸ்ட் ஸ்டெப், தட் விச் இஸ் ஸ்லோயஸ்ட் இன் எனி ரியாக்ஷன், தட் ஒன்லி வில் டிசைட் த ஃபைனல் அவுட்கம் ஆஃப் த reaction. That's why we call that as a rate determining step. So substitution, you know what is substitution, 10th la padichiruka, nucleophile na unakku theriyum, 11th la padichirukada. Nucleophile appadina enna artham? Any species with a negative charge, say for example OH minus ah irukalam, illa NO2 or NO3 minus ah irukalam, Cl minus ah irukalam, Br minus, I minus, SH minus, இந்த மாதிரி you have different any species with a negative charge is called as a COO minus in the madri is called as a nucleophile. So now we will see the reaction, how does it take place. Now we will see what are the features of SN2 reaction, what are the salient features of SN2 reaction. First feature vandu it takes place in single step. SN2 reaction abindrathu vandu it takes place in single step, that's why it's called as a concerted mechanism. அப்படின்ற வேர்டை யூஸ் பண்ணுவாங்க, கன்சர்டட் மெக்கானிசம். ஒரே ஸ்டெப்பில் அந்த ரியாக்ஷன் நடக்கும்,
அதாவது நியூக்ளியோஃபைல் உள்ள வர்றதும் ஹாலைட் அயான் வெளியில் போகிறதும் ஒரே சமயத்தில் நடக்கும் அந்த இடத்துல. ரெண்டாவது ஸ்டெப் வந்து தேர் வில் பி யூஸ்வலி அன் இன்வர்ஷன் இன் த கான்ஃபிகரேஷன். நான் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நான் தேர் வில் பி அன் இன்வர்ஷன் இன் த கான்ஃபிகரேஷன் ஆஃப் த மாலிக்யூல். இன்வர்ஷன் இன் த கான்ஃபிகரேஷன் ஆஃப் த மாலிக்யூல் ஜென்ரலாக இருக்கும் அந்த இடத்துல. வி கால் தட் அஸ் வால்டன் இன்வர்ஷன். இதெல்லாம் ஒன் மார்க் க்வெஸ்சன் இதெல்லாம் அது. So you have to remember all these things very carefully. There will be an inversion in the configuration. Okay, these are the two main salient features. Other kutti kutti features na pinnala varumbodhu unakku na solren. Okay, so now what is that reaction? Now for example, if you take say methyl chloride, indha maadhiri eduthukuren vechko, you take methyl chloride like this, and suppose a nucleophile is attacking the this is a nucleophile. So idu edha poi attack pannum, as I told you, oru reaction la vandu vulnerable ah irukra bond edhu, electronegativity difference adhigama irukra bond dhaan vandu vulnerable ana bond nu namba solluvom. Andha vagaila paatha edhu, idu dhaan vandu vulnerable ana bond. So this is the vulnerable bond because idu rendukku nadula irukra electronegativity difference dhaan jaasti. அதனால் திஸ் இஸ் அ வல்னரபிள் பாண்ட். ஸோ இந்த பாண்டை அட்டாக் பண்ணும். நான் என்ன சொல்லியிருக்கேன், ஆர்கானிக் ஸ்கீமாவை ஃபாலோ பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். ஆர்கானிக் ஸ்கீமாவை ஃபாலோ பண்ணால் எப்படி இருக்கும், இதுக்கு மைனஸ் சார்ஜ் வரும், மோர் எலக்ட்ரான் நெகட்டிவ், இதுக்கு ப்ளஸ் சார்ஜ் வரும். ஸோ கார்பன் இஸ் எலக்ட்ரான் டிஃபிஷியண்ட்டாக ஃபீல் பண்ணும். அது திஸ் கார்பன் வில் ஃபீல் எலக்ட்ரான் டிஃபிஷியன்ட். பாசிட்டிவ் சார்ஜ்னா என்ன அர்த்தம், எம்டி ஆர்பிட்டல் ஆர் எலக்ட்ரான் டிஃபிஷியண்ட்டாக ஃபீல் பண்ணுன்றது அர்த்தம். ஸோ திஸ் இஸ் த ஸ்டேட்டஸ் ஆஃப் திஸ் மாலிக்யூல். இப்போ இதில் இந்த நியூக்ளியோஃபைலை நம்ம போடும்போது, ரிமெம்பர் கெமிக்கல் பாண்டிங்கில் நீங்கள் லாஸ்ட் இயர் படிச்சிருந்ததில், ரெண்டு ஆட்டம் கம்பைன் ஆகும்போது டூ டைப்ஸ் ஆஃப் ஆர்பிட்டல்ஸ் ஆர் ஃபார்ம்டு. ஒன்று வந்து அட்டாமிக் ஆர்பிட்டல், இன்னொன்று வந்து ஒன்று வந்து பாண்டிங் ஆர்பிட்டல், இன்னொன்று வந்து ஆன்டிபாண்டிங் ஆர்பிட்டல். இப்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கார்பனில் வந்து எவ்ரி ஆட்டம் வில் ஹாவ் போத் பாண்டிங் ஆர்பிட்டல் ஆஸ் வெல் அஸ் ஆன்டிபாண்டிங் ஆர்பிட்டல். ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஆன்டிபாண்டிங் ஆர்பிட்டல் இருக்கும் கார்பனில். யூஸ்வலாக ஆன்டிபாண்டிங் ஆர்பிட்டலில் எலக்ட்ரான் இருக்காது. ஆன்டிபாண்டிங் ஆர்பிட்டலில் எலக்ட்ரான் இருந்ததுன்னு சொன்னால் அந்த மாலிக்யூல் ஃபார்ம் ஆகாதுன்னு அர்த்தம். இஃப் யூ ரிமெம்பர் வை ஹெச்இ டூ டசன் ஃபார்ம் அப்படின்னு ஒரு கொஷின் வந்திருக்கும் கெமிக்கல் பாண்டிங் சாப்டரில். அதில் பார்த்தீங்கன்னா ஆன்டிபாண்டிங் ஆர்பிட்டலில் எலக்ட்ரான்ஸ் வரும். ஸோ ஆன்டிபாண்டிங் பாண்டிங் ஆர்பிட்டலில் எலக்ட்ரான்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த ரெண்டு ஆட்டமும் கம்பைன் ஆக முடியாது. ஏன்னா அந்த பாண்ட் ஆர்டர் ஃபார்முலாவில் பார்த்தீங்கன்னா ஹாஃப் இன்டூ என்பி மைனஸ் என்ஏயில் வந்து அது ஜீரோ வந்துடும். பாண்ட் ஆர்டர் இஸ் அ நம்பர் ஆஃப் பாண்ட் ப்ரெசன்ட் பிட்வீன் டூ ஆட்டம்ஸ். ஸோ இந்த ஆன்டிபாண்டிங் ஆர்பிட்டல் வந்து யூஸ்வலாக எம்டியாக இருக்கும். எந்த ஆட்டம் எடுத்துட்டேனாலும் அது எம்டியாக தான் இருக்கும் நார்மலாக இருக்கக்கூடிய காம்பவுண்ட்ஸில். ஸோ இந்த நியூக்ளியோஃபைல் என்ன பண்ணுன்னா, இதுக்கிட்ட இப்போ ஆக்சிஜனில் ஏற்கனவே ரெண்டு லோன் பேர் இருக்குது, ப்ளஸ் ஒரு மைனஸ் சார்ஜ் வேறு இப்போ வந்திருக்கு. ஸோ இப்போ இதை என்ன பண்ணும், இந்த நியூக்ளியோஃபைல் இந்த எலக்ட்ரான் பேரை கொண்டு வந்து இந்த ஆன்டிபாண்டிங் ஆர்பிட்டலில் இது போடும். இது போடும்போது என்ன ஆகும் அப்படின்னா, கார்பனுக்கு வந்து கொஞ்சம் எலக்ட்ரான் எடுத்துக்கும் அது. ஸோ கார்பன் எலக்ட்ரான் எடுத்துக்கும்போது இதுதான் சான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு குளோரைட் அயன் என்ன பண்ணும், ஏ கார்பன் உனக்கு தான் எலக்ட்ரான் வந்துடுத்து, இந்த எலக்ட்ரானை நான் இந்த பாண்டில் இருக்கிற ரெண்டு எலக்ட்ரானை நான் எடுத்துகிட்டு வெளில போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இது வெளியில் போயிடும். இதோட அந்த டிரான்சிஷன் ஸ்டேட்டை நான் காட்டுறேன். டிரான்சிஷன் ஸ்டேட்டில் என்ன ஆகும், இந்த வந்து இந்த ஓஹெச் வந்து திஸ் வில் அட்டாக் த கார்பன், அந்த ஆன்டிபாண்டிங் ஆர்பிட்டலில் வந்து எலக்ட்ரானை போடும். அது போடுற அதே சமயத்தில் இந்த பாண்டு உடைய ஆரம்பிக்கும். இதுதான் டிரான்சிஷன் ஸ்டேஜ். திஸ் இஸ் கால்ட் அஸ் டிரான்சிஷன் ஸ்டேட். ஸோ வாட் இஸ் த டிரான்சிஷன் ஸ்டேட்? டிரான்சிஷன் ஸ்டேட் அப்படின்றது வந்து ஒரு மாலிக்யூலில் ரியாக்ஷன் நடக்கும்போது எது அட்டாக் பண்ணுறது, எது வெளியில் போகிறது அப்படின்றது எல்லாத்தையும் ஒரே மாலிக்யூலில் போட்டு காட்டுறதுக்கு வந்து இங்கே பார்க்குறதுக்கு அஞ்சு பாண்டு இருக்கிற மாதிரி இருக்கும். கார்பனுக்கு வந்து அஞ்சு பாண்டு இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் அஞ்சு பாண்டு கிடையாது. ஏன்னா இந்த ரெண்டு பாண்டும் உடையிறது, இந்த பாண்டும் உடையிறது, இந்த பாண்டும் உடையிறது, ஃபைனலாக ஏதாவது ஒரு பாண்டு தான் இருக்கும், ஒன்றும் உடஞ்சி போயிடும். ஓகே, ஸோ தட் ஸ்டேட் இஸ் கால்ட் அஸ் த டிரான்சிஷன் ஸ்டேட். அந்த டிரான்சிஷன் ஸ்டேட்டில் வந்ததுக்கப்புறமா லீவிங் குரூப். லீவிங் குரூப் எது, சிஎல் மைனஸ் வந்து லீவிங் குரூப் வெளியில் போயிடும். அது சிஎல் மைனஸ் லீவிங் குரூப் வெளில போனதுக்கப்புறமா இந்த ஓஹெச் வந்து பேக் சைட்லேருந்து அட்டாக் பண்ணதுனால இது என்ன பண்ணும், இந்த மூணு ஹைட்ரஜனையும் இப்படி முன்பக்கம் தள்ளிடும், முன்பக்கம் தள்ளிடும். இப்படி முன்பக்கம் தள்ளுறது தான் நம்ம வந்து இன்வர்ஷன் ஆஃப் கான்ஃபிகரேஷன் அப்படின்னு சொல்கிறோம். இன்வர்ஷன் ஆஃப் கான்ஃபிகரேஷன், அதாவது இந்த மழை காலத்தில் பார்த்தோன்னா கொடையெல்லாம் வந்து ரொம்ப காற்று அடிச்சதுன்னா உல்ட்டாவாக சுட்டின்றோம். நார்மலாக இப்படி இருக்கிற ஒரு கொடை
இப்படி ஒரு குடை இருக்குது அப்படின்னா, இப்படி இருக்கிற குடை வந்து என்ன ஆகும்னா இந்த மாதிரி இப்படி ஆகிடும், அது காற்றடிக்கும் போது இந்த மாதிரி ஆகிடும் அது. ஸோ வி கால் தட் அஸ் தி இன்வர்ஷன் ஆஃப் கான்ஃபிகரேஷன் ஆஃப் தி மாலிக்யூல். ஸோ திஸ் இஸ் த ஓவரால் ரியாக்ஷன் ஆஃப் SN2 ரியாக்ஷன். நான் இன்னொரு தடவை சொல்கிறேன், நல்லா கவனமாக பாரு. ஒரு ஹலோ ஆல்கேன், ஒரு ஆல்கில் ஹாலைடில் ஒரு நியூக்ளியோஃபைல் ஆட் பண்ணும்போது எந்த பாண்ட் அட்டாக் ஆகும்னா, எந்த பாண்டில் எலக்ட்ரானெகட்டிவிட்டி டிஃப்ரென்ஸ் அதிகமாக இருக்கோ அதை தான் அட்டாக் பண்ணும். ஸோ எலக்ட்ரானெகட்டிவிட்டி டிஃப்ரென்ஸ் அதிகமாக இருக்கிறதுல ஹாலோஜன் ஆட்டமுக்கு மைனஸ் வந்துடும், கார்பனுக்கு ப்ளஸ் வந்துடும். அப்போ இந்த OH மைனஸ் என்ன பண்ணும், அதுக்கிட்ட இருக்கிற எலக்ட்ரானை கொண்டு வந்து எம்டியாக இருக்கிற கார்பனுடைய ஆன்டிபாண்டிங் ஆர்பிட்டலில் போடும். அப்படி போடும்போது கார்பனுக்கு நெகட்டிவ் சார்ஜ் வரும். அந்த சமயமாக பார்த்து குளோரைடு என்ன பண்ணும், இந்த பாண்டில் இருக்கிற ரெண்டு எலக்ட்ரானை எடுத்துட்டு வெளியில் போயிடும், வெளியில் போயிடும். இது லீவிங் குரூப், இது லீவிங் குரூப்பாக வெளியில் வந்துடும். இந்த இடத்துல வரும்போது அது வெளில வந்ததுக்கப்புறமா இந்த OH வந்து இந்த பக்கம் அட்டாச் ஆகிடும். நியூக்ளியோஃபைல் வந்து பேக் சைட்லேருந்து அட்டாக் பண்ணுறது, நல்லா பார்த்துக்கோ. இது வந்து பேக் சைட்லேருந்து அட்டாக் பண்ணுறது, பேக் சைட்லேருந்து அட்டாக் பண்ணி. இதுதான் நீங்கள் வந்து ஆர்கானிக் கெமிஸ்ட்ரியில் படிச்சிருக்க அந்த ரெப்ரசன்டேஷன் ஆஃப் மாலிக்யூல்ஸில் வந்து யூ ஹாவ் விட்ஜ் அண்ட் ஹேஷ் ஷேப் எல்லாம் படிச்சிருக்கோம் இல்லையா, அதோட பர்பஸ் இது தான். ஸோ பேக் சைடில் இருக்கிற ஆட்டம் ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு OH வந்து இங்கே அட்டாச் ஆகிடும். திஸ் டேக்ஸ் பிளேஸ் இன் ஒன் ஸ்டெப். ஸோ திஸ் இஸ் த ஸ்லோவஸ்ட் ஸ்டெப். ஸோ திஸ் இங்கே வெளில வந்துட்டு இந்த இடத்துல ப்ராடக்ட் உனக்கு ஃபார்ம் ஆகிடும். ஓகே, ஸோ நவ் வி வில் சி இன் டீட்டெயில். இப்போது நவ் தட் யூ ஹவ் அண்டர்ஸ்டுட் தட் SN2 ரியாக்ஷன் இந்த மாதிரி நடக்கிறது இல்லையா, இப்போது சப்போஸ் இஃப் ஐ டேக் CH3 CH2 CL இந்த மாதிரி நான் எடுத்துக்கிறேன். இப்போ இந்த இடத்துல வந்து நான் OH மைனஸை இப்போ போடுறேன். இப்போ இந்த OH மைனஸ் என்ன பண்ணோம், ஆஸ் யூஷுவல் இதுக்கு வந்து மைனஸ், இதுக்கு வந்து ப்ளஸ்ஸு, இதோட ஆன்டிபாண்டிங் ஆர்பிட்டல் வந்து எம்டியாக இருக்கும். அப்போ இந்த எலக்ட்ரானை கொண்டு வந்து இது இங்கே போடும், சரியா? அதே மாதிரி இன்னொரு மாலிக்யூல் எடுத்துக்கிறேன், CH3 அண்ட் H. இங்கே CL இருக்கு, இதுலேயும் மைனஸ், இதுலேயும் ப்ளஸ், இதோட ஆன்டிபாண்டிங் ஆர்பிட்டல் இருக்கு. ஆன்டிபாண்டிங் ஆர்பிட்டலில் வந்து OH மைனஸ் வந்து இங்கே எலக்ட்ரானை போடுறது. அதே மாதிரி இன்னொரு மாலிக்குல் நான் எடுத்துக்கிறேன், சே மீத்தாயில் குரூப் எம்இனா மீத்தாயில் குரூப்னு ஞாபகம் வச்சுக்கோ, அதை எம்இனா மீத்தாயில் குரூப், ME = CH3. சம்டைம்ஸ் இதை என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லேயும் போர்டு எக்ஸாம்பிள் கூட இந்த நொட்டேஷன்லாம் யூஸ் பண்ணுவாங்க, ME ET PR BU அந்த மாதிரி ஷார்ட்கட்டை யூஸ் பண்ணுவாங்க. இப்படி இருக்குது, இப்போ இந்த இடத்துல வந்து ஆன்டிபாண்டிங் ஆர்பிட்டல் இப்படி இருக்குது, இப்போ OH மைனஸ் இங்கே வருது, இது வந்து இங்கே பட்டாக் இந்த இடத்துல எதோ எலக்ட்ரானை போடுறது. நவ் ஐ லேபிள் திஸ் அஸ் ஏ, திஸ் இஸ் பி, திஸ் இஸ் சி, திஸ் இஸ் டி. நவ் டெல் மீ இந்த ABCD நாலு மாலிக்யூலில் எந்த மாலிக்யூலில் OH மைனஸால் ஆன்டிபாண்டிங் ஆர்பிட்டலில் எலக்ட்ரானை ஈஸியாக போட முடியும். இப்போ ஏல பார்த்தேன்னா, ஏல என்ன ஆகுது, மூணு ஹைட்ரஜன் ஆட்டம் இருக்குது. ஹைட்ரஜன் ஆட்டம்லாம் பார்த்தனா எல்லாம் குட்டி குட்டி ஆட்டம், ஸ்மால் ஆட்டம், ஒரே ஒரு எலக்ட்ரான் தான் இருக்குது. ஓகே, ஒரே ஒரு எலக்ட்ரான் தான் இருக்கும் உனக்கு. ஸோ ஒரே ஒரு எலக்ட்ரான் இருக்கும்போது அது சின்ன ஆட்டமாக இருக்கும். அப்போ இந்த OH மைனஸ் ஈஸியாக உள்ளுக்குள்ளே வந்து இந்த ஆன்டிபாண்டிங் ஆர்பிட்டலில் எலக்ட்ரானை போட்டுடும். இப்போ இந்த பியில் பார்த்தேன்னா, பி வந்து ஈத்தாயில் குளோரைடு, இது பார்த்தோன்னா இது வந்து ஒரு பெரிய குரூப், இது ரெண்டும் சின்ன குரூப் உனக்கு. ஸோ ஏவோட கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால இந்த இடத்துல இந்த OH மைனஸாலும் அவ்வளோ ஈஸியாக வர முடியாது. இந்த இடத்துல வந்து வி கால் திஸ் அஸ் ஸ்டெரிக் ஹிண்ட்ரன்ஸ்னால் என்ன, ஸ்பேஷியல் கன்ஸ்ட்ரெயின்ட் அப்படின்னு அர்த்தம். ஸ்பேஷியல் கன்ஸ்ட்ரெயின்ட்டாக இருக்கும் அந்த இடத்துல, இடம் வந்து அங்கே அதுக்கு, அதால் ஈஸியாக அந்த OH மைனஸால் ஈஸியாக உள்ளுக்குள்ளே நுழைஞ்சி இதை போட முடியாது. ஏவோட கம்பேர் பண்ணும்போது பியில் போடுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதே சியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மீத்தேல் குரூப் இருக்குது, இங்கே ஒரு மீத்தேல் குரூப் இருக்குது, இங்கே ஒரு மீத்தேல் குரூப் இருக்குது, இங்கே ஒரு ஹைட்ரஜன் குரூப் இருக்குது. ஸோ ரெண்டு மீத்தேல் குரூப் இருக்கும்போது இந்த OH-ஆல் இன்னும் கஷ்டப்படும், இது இந்த ரெண்டுத்தையும் தள்ளிண்டு உள்ளுக்குள்ளே வந்து இதை போடணும், அது அவ்வளோ ஈஸி கிடையாது, அது ரொம்ப கஷ்டப்படும் அது. ஓகே, அதே மாதிரி டியில் பார்த்தீங்கன்னா மூணு மீத்தேல் குரூப் இருக்குது, இதோ ஒரு மீத்தேல் குரூப் இருக்குது, இதோ ஒரு மீத்தேல் குரூப் இருக்குது, இதோ ஒரு மீத்தேல் குரூப் இருக்குது. OH மைனஸ் ரொம்பவே கஷ்டப்படும்,
ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த மீத்தேல் குரூப்பெல்லாம் தள்ளி விட்டுட்டு உள்ளுக்குள்ளே நுழைஞ்சி, அதாவது ஒரு பஸ்ஸு ஃபுல்லாக இருக்கிற பஸ்ஸில் வந்து கண்டக்டர் வந்து ஃப்ரண்ட்லேருந்து பேக்கில் போய் டிக்கெட் வாங்குறாரு பார், அந்த மாதிரி அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அது போகிறதுக்கு. அது ஸோ ஓஹெச் மைனஸால் அவ்வளோ ஈஸியாக இதுக்குள்ளே வந்து எலக்ட்ரானை போட முடியாது. தேர்ஃபோர் ஆர்டர் ஆஃப் ரியாக்டிவிட்டி, ஆர்டர் ஆஃப் ரியாக்டிவிட்டி, எது நல்லா ரியாக்ட் ஆகும், எது நல்லா ரியாக்ட் ஆகும், நான் நம்ம கார்போகேட்டையானை வச்சு தான் நம்ம சொல்லணும். சிசி கார்போகேட்டையான், கார்போகேட்டையான் அதில் பார்த்தீங்கன்னா ஜீரோ டிகிரி கார்போகேட்டையான், அதாவது சிஹெச் த்ரீ ப்ளஸ் நல்லா ரியாக்ட் ஆகும். ஏன்னா மூணு ஹைட்ரஜன் தான் இருக்குது, அதனால் ஈஸியாக அதை கொண்டு வந்து எலக்ட்ரானை போட்டுடும். அப்புறம் சிஹெச் த்ரீ சிஹெச் டூ ஒன் டிகிரி கார்போகேட்டையான், ஒன் டிகிரி கார்போகேட்டையான் பார்த்தோன்னா ஒரே ஒரு மீத்தேல் குரூப் இருக்குது, ஏவோட கம்பேர் பண்ணும்போது அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டு மீத்தேல் குரூப் வந்துடுறது, ரெண்டு மீத்தேல் குரூப் உனக்கு வந்துடுறது. ஸோ இந்த கார்போகேட்டையான் டூ டிகிரி கார்போகேட்டையான் அதோட கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் எலக்ட்ரானை போடுறதுக்கு. அப்புறம் த்ரீ டிகிரி கார்போகேட்டையான், த்ரீ டிகிரி கார்போகேட்டையான் எம்இ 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 த்ரீ டிகிரி கார்போகேட்டையான் உள்ளுக்குள்ளே வர்றது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ ஆர்டர் ஆஃப் ரியாக்டிவிட்டி ஆஃப் கார்போகேட்டையான்ஸ் இஸ் இன் திஸ் ஆர்டர், இஸ் இன் திஸ் ஆர்டர். புரியுறதா இது? இஸ் இட் கிளியர் நவ்? எஸ். ஓகே, வெரி குட். நவ் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கான்செப்ட் வந்து லீவிங் குரூப். லீவிங் குரூப் எஸ்என் டூ ரியாக்ஷன் நடக்கணும் அப்படின்னு சொன்னால் ஹாலஜன் வந்து வெளியில் போகணும், ஹாலஜன் வெளியில் போனால் தான் கார்போகேட்டையான் ஃபார்ம் ஆகும். இப்போ ஹாலஜன் எந்த ஹாலஜன் ஈஸியாக வெளியில் போகும் அப்படின்னு பார்த்தா, இஃப் யூ லுக் அட் த சைஸ் ஆஃப் தி ஆட்டம், சைஸ் ஆஃப் த ஆட்டமில் பார்த்தோன்னா ஃப்ளோரின் ஃப்ளோரின் குளோரின் ப்ரோமின் அயோடின், இதில் பார்த்தோன்னா அயோடைடு வந்து இருக்கிறதுலே பெருசு, பெரிய சைஸ் மாலிக்யூல் அது. ஸோ இப்போது இந்த மீத்தாயில் குரூப்பே நீ எடுத்துக்கிறேன்னு வச்சுக்கோ, இப்போத்தே மீத்தாயில் ப்ரோமைடு, மீத்தாயில் ஃப்ளோரைடு, மீத்தாயில் குளோரைடு, மீத்தாயில் ப்ரோமைடு அண்டு மீத்தாயில் அயோடைடு. ஸோ எது ஈஸியாக வெளில போகும்னு பார்த்தா இருக்கிறதுலே பெருசாக இருக்கிறது தான் ஈஸியாக வெளியில் போகும். லீவிங் குரூப் வந்து டிபெண்ட்ஸ் ஆன் சைஸ் ஆஃப் தி ஆட்டம், லீவிங் குரூப் டிபெண்ட்ஸ் ஆன் தி சைஸ் ஆஃப் தி ஆட்டம். பிகர் த சைஸ் ஆஃப் தி ஆட்டம் ஈஸியர் இட் வில் கோ அவுட், ஈஸியர் இட் வில் கோ அவுட். நான் உங்களுக்கு போன கிளாஸ்லேயே சொல்லியிருந்தேன், ஸ்ட்ரென்த் ஆஃப் ஆசிடை பற்றி சொல்லும்போது ஹெச்எஃப் ஹெச்சிஎல் ஹெச்பிஆர் ஹெச்ஐ சொல்லியிருந்தேன், நாலு ஆட்டம். இதில் வந்து எந்த பாண்டு உடையும் அப்படின்றதுக்கு வந்து இன்ஆர்கானிக் கெமிஸ்ட்ரியில் வந்து ரியாக்டிவிட்டி வந்து பாண்ட் லென்த் அண்ட் பாண்ட் என்தால்பியை பொறுத்து இருக்குன்னு சொல்லியிருந்தேன் நான். இதில் பார்த்தோன்னா இதோட பாண்ட் லென்த்து தான் வந்து ஜாஸ்தியாக இருக்கும், இதோட பாண்ட் லென்த்து வந்து கம்மியாக இருக்கும். ஏன்னா ரெண்டுமே சின்ன ஆட்டம், இது வந்து பெரிய ஆட்டம் இது. ஸோ இந்த பாண்ட் லென்த் வந்து ஜாஸ்தியாக இருக்கும்னு சொல்லியிருந்தேன். ஸோ எந்த பாண்ட் லென்த்து ஜாஸ்தியாக இருக்குமோ ஈஸியாக உடஞ்சிடும், அதே கான்செப்ட்டு தான் இங்கேயும். ஸோ ஐ இருக்கிறதுலே பெருசாக இருக்கிறதுனால சான்ஸ் கொடுத்தா அது ஈஸியாக வெளில வந்துடும். ஸோ பெஸ்ட்டு லீவிங் குரூப்னு பார்த்தோன்னா ஆர்டர் ஆஃப் ரியாக்டிவிட்டி பார்த்தோன்னா, நான் ஒன்று க்வெஷ்சன் என்ன கேட்பேன் ஸ்கூலில், அரேஞ்ச் த ஃபாலோயிங் இந்த இன்க்ரீஸிங் ஆர்டர் ஆஃப் எஸ்என் டூ ரியாக்டிவிட்டி, அரேஞ்ச் த ஃபாலோயிங் இன் த இன்க்ரீஸிங் ஆர்டர் ஆஃப் எஸ்என் டூ ரியாக்டிவிட்டி, அரேஞ்ச் இன்க்ரீஸிங் ஆர்டர் ஆஃப் இன்க்ரீஸிங் ஆர்டர் ஆஃப் எஸ்என் டூ ரியாக்டிவிட்டி அப்படின்னு கேட்பான். நாலு மாலிக்யூல் கொடுப்பான் உனக்கு. நீ அப்போ என்ன பண்ணணும், கார்போகேட்டையானை ஃபஸ்ட்டு பார்க்கணும், கார்போகேட்டையானில் எது ஜீரோ டிகிரி இருக்கோ அதுதான் மோஸ்ட் ரியாக்டிவ், அதுக்கப்புறம் ஒன் டிகிரி, அப்புறம் டூ டிகிரி, அப்புறம் த்ரீ டிகிரி. ஓகே, அடுத்தது ஹாலோ லீவிங் குரூப் பார்க்கணும், எந்த காம்பவுண்டில் வந்து அயோடின் இருக்கோ அது நல்லா ரியாக்ட் ஆகும்னு அர்த்தம். கம்பேர் பண்ணும்போது ஃப்ளோரின் மற்றதோடு கம்பேர் பண்ணும்போது அயோடின் இருக்கிறதுல நல்லா வெளியில் போயிடும். ஸோ நல்லா ரியாக்ட் ஆகிடும். அப்போ நல்லா ரியாக்ட் ஆகும்னா என்ன அர்த்தம், இதிலிருந்து கார்போகேட்டையான் ஃபார்ம் ஆகிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஏன்னா எஃப் மைனஸ் அவ்வளோ ஈஸியாக வெளில போகாது, திஸ் வில் பி டிஃபிகல்ட். வேறஸ் இதிலேருந்து பார்த்தீங்கன்னா இதிலேருந்து சிஹெச் த்ரீ ப்ளஸ் ஈஸியாக ஃபார்ம் ஆகிடும், ஏன்னா ஐ மைனஸ் வந்து ஈஸியாக வெளில வந்துடுறதுனால இது ஈஸியாக வெளியில் வந்துடும், இது ஈஸியாக வெளில வந்துடுறதுனால இது நல்லா ஃபார்ம் ஆகும், நல்லா ஃபார்ம் ஆகும்போது இதோட ரியாக்டிவிட்டி வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ வென் யூ கம்பேர் மீத்தைல் அயோடைட் வித் மீத்தைல் ஃப்ளோரைட், மீத்தைல் அயோடைட் வில் பி அ வெரி குட் ரியாக்டிங் வென் கம்பேர்ட் டு
methyl fluoride. So leaving group வச்சு இந்த மாதிரி வரும் இதோட ஆர்டர். ஓகே, அடுத்தது நெக்ஸ்ட் வந்து ஸ்ட்ரென்த் ஆஃப் நியூக்ளியோஃபைல். தேர் ஆர் ஸ்ட்ராங் நியூக்ளியோஃபைல்ஸ் அண்ட் வீக் நியூக்ளியோஃபைல்ஸ். இந்த லிஸ்ட்ல நான் உங்களுக்கு அப்புறமா கொடுக்குறேன். ஸ்ட்ராங் நியூக்ளியோஃபைல்ஸ் அண்ட் வீக் நியூக்ளியோஃபைல்ஸ் அப்படினா என்ன அர்த்தம்? இது 11th படிச்சிருக்க நீ. ஸ்ட்ராங் நியூக்ளியோஃபைல் அண்ட் வீக் நியூக்ளியோஃபைல்னா என்ன அர்த்தம்? ஸ்ட்ராங்னா நல்லா ரியாக்ட் ஆகும்னு அர்த்தம். ஸ்ட்ராங்னா நல்லா ரியாக்ட் ஆகும், நல்லா ரியாக்ட் ஆகும். வீக்னா சுமாரா ரியாக்ட் ஆகும், சுமாரா ரியாக்ட் ஆகும், ரியாக்ட் பண்ணும்னு வச்சுக்கோ. ரியாக்ட் பண்ணும் அப்படின்னு வச்சுக்கோ, அதை நல்லா ஸ்ட்ராங்காக ரியாக்ட் பண்ணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? சே ஃபார் எக்ஸாம்பிள், இதோட கான்செப்ட் உனக்கு சொல்லி கொடுத்துறேன். இஃப் யூ ஹவ் ஃபர்காட்டன் தட், இப்போ HCl இருக்கு, இந்த டிசோசியேட் ஆகும்போது என்ன ஆகும்? H+ + Cl-. இது வந்து ஆசிட் இல்லையா? அப்போ Cl- என்ன வரணும்? கான்ஜுகேட் பேஸ் வரணும். ஸோ இதை நம்ம நியூக்ளியோஃபைல்னு சொல்லலாம். மைனஸ் சார்ஜ் இருக்கும்போது நியூக்ளியோஃபைல்னு சொல்லலாம். ஐ வில் டெல் யூ வாட் இஸ் த டிஃப்ரென்ஸ் பிட்வீன் நியூக்ளியோஃபைல் அண்ட் அ பேஸ், அதை நான் அப்புறமா சொல்கிறேன். ஓகே, இப்போ வந்து இப்போ திஸ் இஸ் இப்போ இதை பார்த்தோன்னா குளோரைடையான் வந்து ஈஸியாக வெளியில் வந்துடும். குளோரைடையான் ஈஸியாக வெளியில் வர்றதுனால தான் இதை நம்ம ஸ்ட்ராங் ஆசிட் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இதுலேயே சப்போஸ் இஃப் யூ டேக் இந்த காம்பவுண்ட் மெத்தனால் எடுத்துக்கிறேன்னு வச்சுக்கோ. மெத்தனால் சப்போஸ் டிசோசியேட் ஆச்சுன்னு சொன்னால் CH3O- + H+ வருதுன்னு வச்சுக்கோ. அப்படி வராது, மெத்தனால் வந்து அந்த மாதிரி டிசோசியேட்டே ஆகாது. அப்படி ஆச்சுன்னு சொன்னால் இப்போ இந்த மீத்தாக்சைடு அயான் இருக்குது பார்த்தியா, இந்த மீத்தாக்சைடு அயான், இந்த மீத்தாக்சைடு அயானில் பார்த்தோன்னா ஆக்சிஜனில் 2 லோன் பேர் இருக்குது சரியா, ப்ளஸ் இந்த மீத்தைல் குரூப் வேறு இண்டக்டிவ் எஃபெக்டை கொடுக்கறது. ஆக்சிஜன் வந்து இதில் ரொம்ப எலக்ட்ரான் ரிச்சாக இருக்கும் இந்த இடத்துல. திஸ் ஆக்சிஜன் வில் பி வெரி மச் எலக்ட்ரான் ரிச், வெரி மச் எலக்ட்ரான் ரிச். ஆக்சிஜன் வந்து என்ன தான் எலக்ட்ரோநெகட்டிவ் எலமெண்ட்டாக இருந்தாலும் அதால் இவ்வளோ எலக்ட்ரானை வச்சுக்க முடியாது. ஏற்கனவே 2 லோன் பேர், ஏற்கனவே 2 லோன் பேர் ப்ளஸ் ஒரு மைனஸ் சார்ஜ் வேறு இருக்குது. பத்தாக்குறைக்கு மீத்தைல் குரூப் வேறு இண்டக்டிவ் எஃபெக்ட் கொடுக்கறது, அதால் இவ்வளோ எலக்ட்ரானை வச்சுக்க முடியாது. அதனால் இது வந்து மீத்தாக்சைடு அயான் வந்து ரொம்ப அன்ஸ்டேபிளாக இருக்கும், அது ரொம்ப அன்ஸ்டேபிளாக இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? மெத்தனால் வந்து மீத்தாக்சைடு அயான் ஆகவும் H+ ஆகவும் டிசோசியேட் ஆகாது. மாறாக இந்த பக்கம் இது தான் நடக்கும், இந்த ரியாக்ஷன் தான் நடக்கும், இந்த ரியாக்ஷன் நடக்காது. அப்படின்னா என்ன அர்த்தம்? மீத்தாக்சைடு இஸ் ஹைலி அன்ஸ்டேபிள், தேர்ஃபோர் வெரி மச் ரியாக்டிவ், தேர்ஃபோர் வெரி மச் ரியாக்டிவ். அன்ஸ்டேபிளாக இருக்கிறதுனால அது ரொம்ப ரியாக்டிவாக இருக்கும். வென் யூ கம்பேர் திஸ் வித் குளோரைடு அயான், குளோரைடு பார்த்தினா ஸ்டேபிளாக இருக்கும். இது ஸ்டேபிளாக வெளியில் இருக்கிறதுனால தான், இது வந்து ஸ்டேபிளாக வெளியில் வர்றதுனால தான் H+ இங்கே ஃபார்ம் ஆகுது. H+ ஃபார்ம் ஆகுறதுனால தான் நம்ம இது ஆசிடுன்னு சொல்கிறோம். சப்போஸ் இந்த Cl- வந்து ஏய் என்னாலலாம் தனியாலாம் இருக்க முடியாது, நம்ம ரெண்டு பேர் சேர்ந்தே இருக்கலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேக்வர்ட் ரியாக்ஷன் நடந்துருத்துன்னு வச்சுக்கோ. HCl டிசோசியேட்டே ஆகாது, HClவே இருக்கும் அது. அப்போ நம்ம அது ஆசிட்னே சொல்ல முடியாது. பட் வீ நோ HCl இஸ் அ ஸ்ட்ராங் ஆசிட், தேர்ஃபோர் Cl- இஸ் வெரி ஸ்டேபிள், தேர்ஃபோர் இட் மீன்ஸ் இட் இஸ் லெஸ் ரியாக்டிவ். அப்படின்னா என்ன அர்த்தம்? வீக் நியூக்ளியோஃபைல் அப்படின்னு அர்த்தம். இது என்ன அர்த்தம்? ஸ்ட்ராங் நியூக்ளியோஃபைல். இப்போ டிஃப்ரென்ஸ் புரியறதா? வீக் நியூக்ளியோஃபைலுக்கும் ஸ்ட்ராங் நியூக்ளியோஃபைலுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸு ஹைலி ரியாக்டிவாக இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தோன்னா, நவ் இப்போ நம்ம வந்து இந்த SN2 ரியாக்ஷனில் ஒரு வீக் நியூக்ளியோஃபைல் போடுறோம். சே ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ மீத்தாயில் குளோரைடு இருக்குது, மீத்தாயில் குளோரைடில் வந்து நம்ம ஒரு மீத்தாக்சைடு அயானை போடுறோம். அப்படி ரியாக்ஷனாகவே நான் சொல்கிறேன், நான் மீத்தாக்சைடு அயானை போடுறோம். போட்டால் வரக்கூடிய ரியாக்ஷனுக்கும் 300 மீத்தாயில் குளோரைடில் வந்து குளோரைடு நம்ம போடுறதுக்கும் 300 இதில் வந்து இஃப் யூ புட் NH2- OH- OH- இது CH3- வச்சுக்கோங்க, CH3O-. நவ் இஃப் யூ ஹவ் காட் ஆல் தீஸ் ABCD ABCD பார்த்தோன்னா எது எந்த நியூக்ளியோஃபைலால் ஸ்ட்ராங்காக, இப்போ இந்த ரியாக்ஷனை பார்த்தோன்னா உனக்கே புரியும். SN2 ரியாக்ஷனில் ஒரு ஸ்ட்ராங்கான நியூக்ளியோஃபைல் வரும்போது அது நல்லா இதில் எலக்ட்ரானை போடும்.
நல்லா எலக்ட்ரானை போடும்போது இது ஈஸியாக வெளியில் போயிடும், இது ஈஸியாக வெளியில் போயிடும். ஸோ வென் யூ ஹேவ் அ ஸ்ட்ராங் நியூக்ளியோஃபைல் யூ கேன் சி திஸ் ரியாக்ஷன். வென் யூ ஹேவ் அ ஸ்ட்ராங் நியூக்ளியோஃபைல் திஸ் கேன் புஷ் த்ரூ த மாலிக்யூல் அண்ட் புட் த எலக்ட்ரான் இன் டு தி ஆன்டிபாண்டிங் ஆர்பிட்டல் ஸோ தட் இந்த ரியாக்ஷன் வந்து நல்லா நடக்கும், இந்த ரியாக்ஷன் வந்து நல்லா நடக்கும். ஸோ நியூக்ளியோஃபைலோட எஃபெக்ட் எப்படி இருக்கும், கிரேட்டர் த ஸ்ட்ரெங் ஸ்ட்ராங் நியூக்ளியோஃபைல் வந்து நல்லா எசன்டிவாக கொடுக்கும், நல்லா நடக்கும் வென் கம்பேர் டு வீக் நியூக்ளியோஃபைல். வீக் நியூக்ளியோஃபைல் போடும்போது கொஞ்சம் ரியாக்ஷன் சுமாராக நடக்கும் இல்லை ஸ்லோவாக நடக்கும். இப்போது இதில் வந்து நான் அரேஞ்ச் த ஃபாலோயிங் இதுதான் க்வெஸ்சன். இப்போது என்ன அரேஞ்ச் த ஃபாலோயிங் இன் த இன்க்ரீஸிங் ஆர்டர் ஆஃப் ரியாக்டிவிட்டி, அரேஞ்ச் இன் இன்க்ரீஸிங் ஆர்டர் ஆஃப் ரியாக்டிவிட்டி, இன்க்ரீஸிங் ஆர்டர் ஆஃப் SN2 ரியாக்டிவிட்டி, இதுதான் க்வெஸ்சன் கேட்பான் உனக்கு ஸ்கூலில் போர்டு எக்ஸாம்லேயோ என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லேயோ இதுதான் க்வெஸ்சன் வரும் உனக்கு. இந்த இந்த மாதிரி நாலு ரியாக்ஷன் கொடுத்துட்டு தே வில் ஆஸ்க் யூ வாட் இஸ் த ஆர்டர் ஆஃப் ரியாக்டிவிட்டி, இதில் எது நல்லா ரியாக்ட் ஆகும் அப்படின்னா நீ என்ன பண்ணணும், ஆல்காயில் குரூப் சேமாக இருக்குது, லீவிங் குரூப் சேமாக இருக்குது, நியூக்ளியோஃபைல் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ நியூக்ளியோஃபைல் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னா அதுதான் வந்து அந்த ரியாக்ஷனுடைய ஸ்பீடை டிட்டர்மைன் பண்ண போகிறது. இப்போ எந்த நியூக்ளியோஃபைல் நல்லா ரியாக்ட் ஆகுன்றதை பார்க்கணும். நான் ஏற்கனவே சொன்னேன் குளோரைடெல்லாம் லீவிங் குரூப் அப்படின்னு பார்த்தேன்னா லீவிங் குரூப் கணக்கில் பார்த்தாலும் சரி ஸ்ட்ராங் அண்ட் வீக் நியூக்ளியோஃபைலில் பார்த்தாலும் சரி. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் லீவிங் குரூப் கான்செப்டில் நம்ம பார்த்தோம் எஃப் மைனஸ் இது நல்லா வெளியில் வரும்னு பார்த்தோம். அயோடைடு வந்து பெருசாக இருக்கிறதுனால ஈஸியாக வெளியில் வந்துடும், குளோரின் சின்னதாக இருக்கிறதுனால அவ்வளோ ஈஸியாக வெளியில் வராது. அப்படின்னா என்ன அர்த்தம், அயோடைடு வந்து ஸ்டேபிளாக இருக்கும்னு அர்த்தம், அயோடைடு வந்து ஸ்டேபிளாக இருக்கும்னு அர்த்தம். அப்படின்னா என்ன அர்த்தம், ஸ்டேபிளாக இருக்குன்னா லெஸ் ரியாக்டிவ்னு அர்த்தம், லெஸ் ரியாக்டிவ்னா என்ன அர்த்தம், வீக் நியூக்ளியோஃபைல்னு நம்ம வச்சுக்கலாம், வீக் நியூக்ளியோஃபைல்னு வச்சுக்கலாம். இது வந்து அன்ஸ்டேபிளாக இருக்கும், இது ஸ்மாலாக இருக்கிறதுனால இது அன்ஸ்டேபிள், இது இருக்குல்ல திஸ் வில் பி அன்ஸ்டேபிள். அப்படின்னா என்ன அர்த்தம், திஸ் வில் பி மோர் ரியாக்டிவ்னு அர்த்தம், திஸ் வில் பி மோர் ரியாக்டிவ் நியூக்ளியோஃபைலாக இருக்கும் இது, இது ஃப்ளோரைடையான். ஸோ இதே ட்ரெண்டை வந்து நீ பார்த்தேன்னா உல்டாவாக நம்ம எழுதணும், ரியாக்டிவிட்டி ஆஃப் இதில் பார்த்தேன்னா விச் வில் பி அ ஸ்ட்ராங்கர் ஸ்ட்ராங்கர் நியூக்ளியோஃபைல், எஃப் மைனஸ் வில் பி அ ஸ்ட்ராங் நியூக்ளியோஃபைல் ஃபாலோடு பை சிஎல் மைனஸ் ஃபாலோடு பை பிஆர் மைனஸ் ஃபாலோடு பை ஐ மைனஸ், திஸ் இஸ் அ ஸ்ட்ராங் நியூக்ளியோஃபைல், திஸ் இஸ் அ ஸ்ட்ராங் நியூக்ளியோஃபைல், திஸ் இஸ் அ வீக் நியூக்ளியோஃபைல் ரியாக்ஷனில் போடும்போது வரும். அதே மாதிரி இஃப் யூ டேக் எனி காம்பவுண்ட் வித் இஃப் யூ ரிமெம்பர் பாக்னாஃப்னே, பாக்னாஃப்னேல பார்த்தோன்னா எலக்ட்ரோநெகட்டிவிட்டி வந்து இந்த ஆர்டரில் இன்க்ரீஸ் ஆகுது, எலக்ட்ரோநெகட்டிவிட்டி இன்க்ரீசஸ் ஃப்ரம் லெஃப்ட் டு ரைட் இன் த பீரியாடிக் டேபிள். ஸோ சப்போஸ் யூ ஹாவ் லைக் திஸ் CH3 மைனஸ் NH2 மைனஸ் ஓ மைனஸ் ஆர் OH மைனஸ் அண்ட் எஃப் மைனஸ் பார்த்தேன்னா என்ன ஆகும், எலக்ட்ரோநெகட்டிவிட்டி இந்த ஆர்டரில் இன்க்ரீஸ் ஆகிறதுனால ரியாக்டிவிட்டியும் வந்து இந்த ஆர்டரில் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ திஸ் வில் பி மோர் ரியாக்டிவ், திஸ் வில் பி மோர் ரியாக்டிவ், திஸ் வில் பி மோர் ரியாக்டிவ். ஓகே, ஸோ வாட் இஸ் தி எஃபெக்ட் ஆஃப் நியூக்ளியோஃபைல் ஆன் SN2 ரியாக்டிவ், SN2 ரியாக்ஷன், வாட் இஸ் த எஃபெக்ட் ஆஃப் நியூக்ளியோஃபைல் ஆன் SN2 ரியாக்ஷன்னு பார்த்தோன்னா என்ன வரும், ஸ்ட்ராங் நியூக்ளியோஃபைல் நல்லா ரியாக்ட் பண்ணும், வீக் நியூக்ளியோஃபைல் சுமாராக ரியாக்ட் பண்ணும். சார் ஸ்ட்ராங் நியூக்ளியோஃபைல்னால் என்ன சார், ஸ்ட்ராங் நியூக்ளியோஃபைல்னால் இதுதான், வாட் இஸ் த ஸ்ட்ராங் நியூக்ளியோஃபைல், லெஸ் ஸ்டேபிளாக இருக்கும், அன்ஸ்டேபிளாக இருக்கும், அன்ஸ்டேபிளாக இருக்கும் ஸ்ட்ராங் நியூக்ளியோஃபைல், ஸ்டேபிளாக இருந்ததுன்னா வீக் நியூக்ளியோஃபைல். சரி எது ஸ்ட்ராங் எது எது அன்ஸ்டேபிளாக இருக்கும் எது ஸ்டேபிளாக இருக்கும் எதை வச்சு நம்ம டிசைட் பண்ணலாம், ஒன்று சைஸை வச்சு நம்ம டிசைட் பண்ணலாம், இந்த மாதிரி சைஸை வச்சு டிசைட் பண்ணலாம், இன்னொன்று எலக்ட்ரோநெகட்டிவிட்டி வச்சு நம்ம டிசைட் பண்ணலாம். ஸோ எலக்ட்ரோநெகட்டிவிட்டி ஜாஸ்தியாக இருந்ததுன்னு சொன்னால் அது நல்லா ரியாக்ட் பண்ணும், எலக்ட்ரோநெகட்டிவிட்டி கம்மியாக இருக்குதுன்னு சொன்னால் அது கம்மியாக ரியாக்ட் பண்ணும். ஓகே, ஸோ திஸ் இஸ் ஹவ் யூ ப்ரெடிக்ட் த ஆர்டர் ஆஃப் ரியாக்டிவிட்டி பேஸ்ட் ஆன் நியூக்ளியோஃபைல். ஓகே, தென் லாஸ்ட் ஃபீச்சர் வந்து லாஸ்ட் எஃபெக்ட் வந்து லாஸ்ட் எஃபெக்ட் வில் பி த சால்வெண்ட் எஃபெக்ட் ஆஃப் சால்வெண்ட் ஆன் SN2 ரியாக்டிவிட்டி, சால்வெண்ட் எஃபெக்ட் ஆன் SN2 ரியாக்டிவிட்டி, அது எப்படி பண்ணுன்னு பார்ப்போம்.
So before going into that, we will see what are the different types of solvent. Solvent la vandu nammalku basically two types of solvent irukku. Onnu vandu polar solvent, innonnu vandu non polar solvent. Polar solvent na enna? Polar solvent na plus minus nammalala panna mudiyum. Adhukku peru polar solvent. For example, water eduthukra appadina water la vandu namma enna pannalam? H plus and OH minus nu pannalam. This is a polar solvent. அதே மாதிரி மெத்தனால் எடுத்துக்கிறேன்னு சொன்னால் மெத்தனால் எடுத்துட்டேன்னு சொன்னால் சிஎஸ் த்ரீ ஓ பிளஸ் ஓ மைனஸ்ன்னு நம்ம சொல்லலாம் போலார் சால்வெண்ட். அதே மாதிரி ஸோ வேர் எவர் யூ கேன் செப்பரேட் த சார்ஜ், யூ கேன் செப்பரேட் த சார்ஜ், யூ கேன் கால் தட் அஸ் அ போலார் சால்வெண்ட். சப்போஸ் மீத்தாயில் குளோரைடு எடுத்துக்கிறேன்னு வச்சுக்கோ, சிஎச் த்ரீ சிஎல் எடுத்துட்டேன்னா இது மைனஸ் இது பிளஸ். ஸோ தீஸ் ஆர் ஆல் கால்ட் அஸ் போலார் சால்வெண்ட்ஸ் வேர் எ சார்ஜ் செப்பரேஷன் கேன் பி கேன் பி டன் பேஸ்ட் ஆன் த எலக்ட்ரோநெகட்டிவிட்டி டிஃப்ரென்ஸ் பிட்வீன் த டூ ஆட்டம்ஸ் வச்சு நம்மளால் பண்ண முடியும் அப்படின்னா அதுக்கு பேர் போலார் சால்வெண்ட் அப்படின்னு பேர். நான் போலார் சால்வெண்ட்னா என்ன? சார்ஜ் செப்பரேஷன் நம்மளால் பண்ண முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் பென்சீன், பென்சீன் எடுத்துட்டேன்னா சி சிக்ஸ் எச் சிக்ஸ், இதில் நீ ப்ளஸ் மைனஸ் கொண்டு வர முடியாது. அதே மாதிரி பிரிடீன் இதெல்லாம் எடுத்துட்டேன்னு சொன்னால் இதிலேருந்து உன்னால் அதை கொண்டு வர முடியாது. சி சிக்ஸ் எச் ஃபைவ் என் எச் டூ அந்த மாதிரி உன்னால் ப்ளஸ் மைனஸ் கொண்டு வர முடியாது அந்த இடத்துல. அதே மாதிரி பெட்ரோல் டீசல் கெரோசின் இதெல்லாம் வந்து அசிட்டோன் ரொம்ப இதெல்லாம் சம்டைம்ஸ் அசிட்டோன் கூட நம்ம பார்ஷியலே எடுத்துக்கலாம் அந்த இடத்துல. பெட்ரோல் டீசல் கெரோசின் இதெல்லாம் வந்து நான் போலார் சால்வெண்ட்ஸ். ஸோ கார்பன் டெட்ராக்ளோரைட் இது எல்லாத்துலேயும் வந்து என்ன நான் போலார்னால் என்ன? டைபோல் மூமெண்ட் ஜீரோவாக இருக்கும், டைபோல் மூமெண்ட் ஜீரோவாக இருக்கும். போலார்னா என்ன? டைபோல் மூமெண்ட் வில் பி கிரேட்டர் தேன் ஜீரோ. இதுதான் கண்டிஷன், திஸ் இஸ் த கண்டிஷன். ஓகே, ஸோ கார்பன் டெட்ராக்ளோரைட் இந்த மாதிரி இருக்கிற காம்பவுண்ட்ஸ் எல்லாம் வந்து நான் போலார் சால்வெண்ட்ஸ். இந்த போலார்லேயே யூ வில் ஹாவ் டூ டைப்ஸ் ஆஃப் போலார் சால்வெண்ட்ஸ். ஒன்று வந்து போலார் புரோட்டிக் சால்வெண்ட், இன்னொன்று போலார் ஏப்ரோட்டிக் சால்வெண்ட்ஸ். போலார் புரோட்டிக் சால்வெண்ட்னா என்ன? புரோட்டிக் அப்படின்னா ஹெச் ப்ளஸ் இருக்கும்னு அர்த்தம். அதில் ஏப்ரோட்டிக்கில் ஹெச் ப்ளஸ் இருக்காது. இப்போ புரோட்டிக்னா என்ன? இப்போ நம்ம இங்கே பார்த்தோம், இப்போ வாட்டரில் ஹெச் ப்ளஸ் இருக்குது, மீத்தனாலில் ஹெச் ப்ளஸ் இருக்குது. ஸோ இது ரெண்டும் போலார் புரோட்டிக். ஸோ வி கேன் சே போலார் புரோட்டிக் சால்வெண்ட், போலார் புரோட்டிக் சால்வெண்ட், போலார் புரோட்டிக் சால்வெண்ட். சிலது வந்து போலார் ஏ புரோட்டிக் சால்வெண்ட்லாம் இருக்கும். தட் இஸ் டைமீத்தைல் ஃபார்மமைடு, டைமீத்தைல் ஃபார்மமைடு, டைமீத்தைல் ஃபார்மமைடு. அப்படின்னா என்ன அர்த்தம்? சே ஃபார் எக்ஸாம்பிள் இஃப் இது எப்படி வருதுன்னு சொல்கிறேன் உனக்கு. திஸ் இஸ் ஃபார்மிக் ஆசிட். இப்போ இதில் வந்து அமோனியா போடுற ஆசிட் பேஸ் ரியாக்ஷன் நடக்கும், வாட்டர் மாலிக்யூல் எலிமினேட் ஆகி சால்ட் ஃபார்ம் ஆகும். தட் இஸ் HCOO NH2 ஃபார்ம் ஆகும், ப்ளஸ் வாட்டர் மாலிக்யூல் வந்துடும் உனக்குங்க, வாட்டர் மாலிக்யூல் வந்துடும். ஸோ திஸ் காம்பவுண்ட் இஸ் கால்ட் அஸ் ஃபார்மமைடு. சால்ட் இது குளோரைடு ப்ரோமைடு அயோடைடு மாதிரி இது சால்ட், இது ஃபார்மமைடு அப்படின்னு இருக்கும். இந்த ஃபார்மமைடில் வந்து HCOO NH2 இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு ஹைட்ரஜனை ரீப்ளேஸ் பண்ணி அதுக்கு பதிலாக நான் மீத்தைல் குரூப்பை போட்டேன்னு வச்சுக்கோ, இதுக்கு பேர் தான் டிஎம்எஃப், டைமீத்தைல் ஃபார்மமைடு, டைமீத்தைல் ஃபார்மமைடு. இதில் பார்த்தோன்னா இதில் லோன் பேர் இருக்கும், இதில் மைனஸ் சார்ஜ் வரும், பட் இதில் ப்ரோட்டான் எங்கேயும் உனக்கு வெளில வராது. இட் வில் ஹாவ் அ சார்ஜ். ஸோ இது வந்து எலக்ட்ரானை ரிப்பல் பண்ணும், இது எலக்ட்ரான் இப்படி கொடுக்கும், இது வந்து எலக்ட்ரான் வாங்கிக்கும். ஸோ இப்போ இதோட ஸ்ட்ரக்சரில் பார்த்தோன்னா திஸ் மாலிக்யூல் வில் ஹாவ் அ டைபோல் மூமெண்ட் கிரேட்டர் தேன் ஜீரோ, பட் இட் இஸ் நாட் புரோட்டிக். ஸோ திஸ் இஸ் அன் எக்ஸாம்பிள் ஆஃப் ஏ புரோட்டிக் சால்வெண்ட். அதே மாதிரி இன்னொரு சால்வெண்ட்டு பார்த்தோன்னா டைமீத்தைல் சல்ஃபாக்சைடு, டிஎம்எஸ்ஓ டைமீத்தைல் சல்ஃபாக்சைடு. சும்மா இந்த நேம் ஞாபகம் வச்சுக்கோ, நான் உனக்கு நல்லா தெரியணுன்றதுக்காக கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ டோன்ட் ஒரி அபவுட் ஆல் தீஸ் ஸ்ட்ரக்சர்ஸ், இதெல்லாம் நீ எழுத வேண்டாம், நம்ம வேறு சாப்டரில் அமீன்ஸ் சாப்டரில் திரும்ப இதெல்லாம் நம்ம பார்ப்போம். அப்போ நான் உனக்கு இன்னும் அதை டீட்டெயிலாக சொல்கிறேன் நான். சும்மா உனக்கு இந்த ஸ்ட்ரக்சர் அண்ட் ஃபார்முலா மட்டும் எப்படி இருக்குன்றது தெரிஞ்சுக்கோ. ஸோ டிஎம்எஸ்ஓ டைமீத்தைல் சல்ஃபாக்சைடு, டிஎம்எஃப் டைமீத்தைல் ஃபார்மமைடு, இதெல்லாம் வந்து போலார் மாலிக்யூல்ஸ் வேர் டைபோல் மூமெண்ட் வில் பி கிரேட்டர் தேன் ஜீரோ, பட் தே டோன்ட் ஹாவ் ப்ரோட்டான்ஸ். தேர் ஃபோர் தேர் கால்ட் அஸ் போலார் ஏப்ரோட்டிக் சால்வெண்ட்ஸ் அண்ட் நான் போலார் சால்வெண்ட்ஸ். இப்போது எசன்டோ ரியாக்ஷனில் நம்ம சே ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ போலார் புரோட்டிக் சால்வெண்ட்டை போடுறோன்னு வச்சுக்கோ. போலார் புரோட்டிக் சால்வெண்ட்டு போட்டால் என்ன அர்த்தம்? நல்ல ஸ்ட்ராங்காக இருக்குது. ஹெச் ப்ளஸ் அண்ட் ஓஹெச் மைனஸ் நீ போடுறேன்னு வச்சுக்கோ, வாட்டர் மாலிக்யூல் போடுறேன்னு வச்சுக்கோ.
if you put water நீ இப்ப என்ன பண்ற இப்ப நியூக்ளியோஃபைல் நீ இப்ப OH- நியூக்ளியோஃபைல் நீ இப்ப ஆட் பண்ற CH3Cl ஆட் பண்ணும்போது இந்த வாட்டரை நீ இதல போட்டனா என்ன ஆகும் வாட்டர்ல வந்து உங்களுக்கு H+ இருக்கு உங்களுக்கு இந்த மாதிரி you have H+ like this H+ இங்க இருக்குதுனால this will try to interact with this H+ will try to interact with the water molecule like this OH- கூட இன்டராக்ட் பண்ணி இது வந்து இப்படி ஃபுல்லா சரவுண்ட் பண்ணிடும் இது நம்ம போன 11th பார்த்திருக்கோம் this is called as salvation water யூஸ் பண்றதுனால we call this as hydration hydration so when you add a polar protic solvent அது என்ன பண்ணும் நியூக்ளியோஃபைல சால்வேட் பண்ணிடும் சால்வேட் பண்ணிட்டுனா என்ன ஆகும் ஃபுல்லா இது மாஸ்க் ஆயிடும் ஃபுல்லா அது மூடிடும் அப்போ அந்த OH மைனஸால் அதுக்கிட்ட இருக்கிற எலக்ட்ரானை வந்து கொடுக்க முடியாது ஏன்னா வாட்டர் மாலிக்குள் அதை அமுக்கி பிடிச்சி வச்சுட்டு இருக்கு ஸோ அதை அமுக்கி பிடிச்சி வச்சுட்டு இருக்கிறதுனால OH மைனஸால் எலக்ட்ரானை கொடுக்க முடியாது அப்போ என்ன ஆகிடும் ரியாக்டிவிட்டி குறைஞ்சிடும் ரியாக்டிவிட்டி SN2 ரியாக்டிவிட்டி டிக்ரீசஸ் நல்லா பார்த்துக்கோ வெரி வெரி இம்பார்ட்டண்ட் SN2 ரியாக்டிவிட்டி டிக்ரீசஸ் எப்போ வென் யூ ஆட் அ போலார் புரோட்டிக் சால்வெண்ட் வென் யூ ஆட் அ போலார் புரோட்டிக் சால்வெண்ட் வாட் ஹேப்பன்ஸ் The charged solvent will go and mask, solvate or hydrate the OH minus ion. அதனால் அந்த நியூக்ளியோஃபைலால் அதுக்கிட்ட இருக்கிற எலக்ட்ரானை கொண்டு வந்து ஆல்கில் ஹேலைடில் போட முடியாது ஆன்டிபாண்டிங் ஆர்பிட்டரில் போட முடியாது அப்படி போட முடியாததுனால ரியாக்ஷன் வந்து ரியாக்டிவிட்டி ஸ்பீடு வந்து குறைஞ்சி போயிடும் ஸோ ஆர்டர் ஆஃப் ரியாக்டிவிட்டி எப்படி இருக்கும் ஆர்டர் ஆஃப் ரியாக்டிவிட்டி எது நல்லா ரியாக்ட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா நான் போலார் சால்வெண்ட்டு தான் நல்லா ரியாக்ட் ஆகும் நான் போலார் சால்வெண்ட் நல்ல ரியாக்ஷன் கொடுக்கும் ஃபாலோடு பை போலார் ஏப்ரோட்டிக் சால்வெண்ட் பேப்ஸ் ஃபாலோடு பை போலார் புரோட்டிக் சால்வெண்ட் ஸோ ஒரு ரியாக்ஷன் ஒன்று கொடுத்தான்னா இப்போ எது நல்லா நடக்கும் அப்படின்னு பார்த்தா ஃபார் எக்ஸாம்பிள் இஃப் யூ ஐ கிவ் யூ திஸ் ரியாக்ஷன் சிஹெச் த்ரீ பிஆர் இன் த ப்ரெசன்ஸ் ஆஃப் சே இப்போது ஓஹெச் மைனஸ் நான் போடுறேன் இன் த ப்ரெசன்ஸ் ஆஃப் வாட்டர் OH minus ion in the presence of DMSO OH minus ion in the presence of benzene in the presence of benzene இப்ப இப்படி போட்டனா எந்த மாதிரி ஆர்டர்ல இருக்கும் ABC ABC பார்த்தனா எப்படி இருக்கும் எது நல்லா ரியாக்ட் பண்ணும் C will do the better reaction best reaction because non polar solvent followed by polar aprotic solvent followed by polar புரோட்டிக் சால்வெண்ட் இந்த மாதிரி இதுக்கு ஆன்சர் வரும் இருக்கு ஸோ தீஸ் ஆர் த ஃபோர் ஃபேக்டர்ஸ் விச் அஃபெக்ட் த ஆர்டர் ஆஃப் ரியாக்டிவிட்டி ஆஃப் SN2 ஓகே ஸோ